Hello மக்களே, வெல்கம் பேக் டு வைரலி ஃபுட் தமிழ் சேனல். இது உங்க பூஜிதா. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு ரெஸ்டாரண்ட்ல தான் இருக்கோம். இது பார்க்கும்போதே எனக்கு வந்து ரொம்பவே அமேசிங்காக இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சர்வ் பண்ணிட்டு வர எல்லா டிஷ்ஷஸுமே ஆர்கானிக் தாங்க. ஸோ உங்களை யாராவது வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாக சாப்பிடணும், இல்லைனா நேச்சுரலாக சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த இடம் வந்தே ஆகணும். அண்ணா நகரில் இருக்கிற அமிழ்தம் அப்படின்ற வெஜ் ரெஸ்டாரண்ட்டில் தான் நம்ம இன்னைக்கு இருக்கோம். ஸோ இத்தனை வீடியோஸ் போட்டிருப்போம். இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் எவர் வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட். வீடு செட்டப்பில் வந்து நல்ல ரெஸ்டாரண்ட் வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னெல்லாம் சாப்பிட போகிறோம், எப்படிலாம் இருக்குன்னு நான் இந்த வீடியோவில் சொல்ல தான் போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ரெஸ்டாரண்ட் மட்டும் தான் நினச்சேன். பட் இங்கே பார்த்தீங்கன்னா ஈவன் ஸ்வீட்ஸ் அண்ட் சேவரிஸ் இருக்குது. ஆல்சோ ஃபார் 31st டிசம்பர் ஒரு ஸ்பெஷலான ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ அது என்னன்றது இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் சொல்கிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கழிச்சு ட்ரெடிஷ்னல் சவுத் இந்தியன் ஃபுட் சாப்பிட்றோம். ஸோ எல்லாமே நம்ம முன்னாடி இருக்குங்க. இது பேர் கூட எனக்கு ஃபஸ்ட்டு வாயில் நுழையில, அதனால் ஏதாவது தப்பு பண்ணான்னா மன்னிச்சிக்கோங்க. ஸோ என்னெல்லாம் இருக்குதுன்னு நான் சொல்லிடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நீர்மோர், இது வந்து ட்ரெடிஷ்னலான பானகம். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா முடக்கத்தான் ரசம், அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா காட்டு யானம் சூப்பு. நல்லா வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு செம்ம திக்காக இருக்குங்க. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா சாமை போண்டா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் கோலா உருண்டை. இது வந்து வெஜ் பணியாரம். இது வந்து பார்த்திங்கன்னா காராமணி வடை அண்ட் சீஸ் பால்ஸ். சீஸ் பால்ஸ்லாம் இருக்குனாலே எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஸோ எல்லாமே எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்தலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சூப்போடையே ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரை சூப் தான் குடிக்க போகிறோம். நல்லா பெப்பர்லாம் போட்டிருக்காங்க. நான் சொன்ன மாதிரியே அந்த பெப்பரோட ஃப்ளேவர் தான் செம்ம டாமினேட்டிங்காக இருக்குது. அண்ட் ஆல்சோ பார்த்திங்கன்னா கீரையும் நல்லா போட்டிருக்காங்க. ஸோ கீரையும் வாயில் அப்படியே நம்ம சாப்பிடும்போது வருது. அந்த கீரையோட லைட்டாக எப்படி சொல்கிறது சோர்னஸ் இருக்குது இல்லையா, அதுவுமே நல்லா தெரியுது. ஸோ ரொம்பவே ஹோம்லியாக இருக்குது இந்த சூப். ஸோ நெக்ஸ்ட்டு காட்டு யானம் சூப் தான் ட்ரை பண்ண போகிறோம். இது பார்க்கவே செம்ம திக்காக இருக்குங்க. நல்ல திக்கான பேஸில் வந்து ரொம்ப ஸ்பைஸ் வந்து ரொம்ப சட்டிலாக வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன கேட்டிங்கன்னா சூப்பில் வந்து பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரை சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நான்வெஜ்லே எல்லாருமே கோலா உருண்டை சாப்பிட்ருப்போம். ஸோ இப்போ வெஜ்ஜில் எப்படி இருக்குன்றது ட்ரை பண்ணி பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்து காட்டுறேன். ஸோ பார்க்குறதுக்கே சேம் டிட்டோ நம்ம நான்வெஜ்ஜில் எப்படி சாப்பிட்றோமோ அப்படியே இருக்குது. இந்த ஃப்ளேவர்லாம் ஐ மீன் உள்ளே இருக்கிற அந்த ஸ்டஃபிங்லாம் சொல்கிறேன். ஸோ இங்கே 3 வகையான சட்னி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சட்னி வச்சு சாப்பிட்டு பார்த்துடலாம். வெஜ்ஜுன்ற ஃபீலிங்கே எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அண்ட் ஆல்சோ ரொம்பவே ஸ்டஃபிங் வந்து பக்காவாக கொடுத்துருக்காங்க. டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட்டு சாமை வடை தான் ட்ரை பண்ண போகிறோம். நல்லா மிளகு, கேரட்டு, நல்லா வந்து ஆனியன்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னொரு சட்னி வச்சு சாப்பிட்லாம். இது தக்காளி சட்னி.
பக்கா மெதுவோட டேஸ்ட் வருது எனக்கு இதில். சாமையே யூஸ் பண்ணியிருந்தாலுமே அவ்வளோ சாஃப்டாக மேலே வந்து க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்குங்க. வடையில் எத்தனையோ வடை சாப்பிட்ருப்போம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா காராமணி கீரை வடை. இந்த காராமணி நல்லா தெரியுது இதில் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அப்படியே வாயில் அந்த காராமணி ஒரு பீஸுமே வாயில் அவ்வளோ நல்லா டேஸ்ட் கொடுக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம ட்ரை பண்ண போகிறது பார்த்திங்கன்னா வெஜ் பணியாரம். இதுலேயும் பார்த்திங்கன்னா ராகி யூஸ் பண்ணியிருக்காங்க அண்ட் ஆல்சோ ஆனியன் வெஜிடபிள்ஸ்லாம் போட்டிருக்காங்க. எல்லாத்துலேயுமே பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்காங்க முக்கியமாக ஃப்ளேவருக்காக. செம்ம ஸ்மூத்தாக இருக்குது, சட்டிலாக இருக்குது. பணியாரம் வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம ட்ரை பண்ண போகிறது சீஸ் பால்ஸ் தான். இங்கேயுமே சீஸ் பால்ஸா அப்படின்னு கேட்காதீங்க, இதுலேயுமே பார்த்திங்கன்னா எல்லாமே நேச்சுரல் அண்ட் ஆர்கானிக் இன்க்ரீடியன்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். எல்லா வெஜிடபிள்ஸுமே நல்லா பாயில் பண்ணி நல்லா மேஷ் பண்ணி போட்டிருக்காங்க. ஈவன் பன்னீரும் இருக்குது இதில். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைஸியாக இல்லை, கிட்ஸ்லாம் வந்தாங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ வெல்கம் பண்ணுறதுக்காகவே இங்கே வந்து பார்த்திங்கன்னா பானகம் அண்ட் நீர் மோர் கொடுத்துட்டு வராங்க. ஸோ பானகம் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணிடலாம். நான் பொதுவாக பானகம் வந்து எல்லா இடத்துலையுமே ட்ரை பண்ணும்போது செம்மையாக இனிக்குங்க, எனக்கு அப்படி இருந்த டேஸ்ட்டு சுத்தமாக பிடிக்காது. ஆனால் இப்போது இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளிப்பாக இனிப்பாக கரெக்டாக இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது இந்த பானகம். என்னோட பர்சனல் ஃபேவரட்னே சொல்லுவேன். இத்தனை வருஷத்தில் நான் ஃபஸ்ட் டைம் வந்து பானகத்தை ரசித்து குடிச்சிட்ருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு நீர் மோர் குடிச்சிடலாம். இது நார்மலாக தான் இருக்குது, ஆஸ் யூஷுவல் நம்ம வீட்டில் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. பட் பானகம் வேறு லெவலில் இருந்ததுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ட்ரை பண்ண போகிறது இந்த கருவேப்பிலை பொடி இட்லி தாங்க. ஸோ இட்லியை நல்லா டாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, வெங்காயம் நல்லா போட்டிருக்காங்க. ஸோ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ சாம்பாரில் ஒரு டிப்பும் சட்னி ஒரு டிப்பும் அரைச்சிடலாம். அந்த பொடி பார்த்திங்கன்னா காரமாகவே இல்லை, பட் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது. ஏன்னா இதில் கீ ஆட் பண்ணியிருக்காங்க அண்ட் ஆல்சோ ஆனியன்ஸ் பார்த்திங்கன்னா செம்ம க்ரன்ச்சியாக இருக்குங்க. வாழைப்பூ வச்சு ஒரு ஸ்டார்டர். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பூ வறுவல் நல்லா கிறிஸ்பியான பேட்டரில் வந்து நல்லா கோட் பண்ணி கிறிஸ்பியாக வந்து பொரிச்சு கொடுத்துருக்காங்க. சாஸும் கொடுத்துருக்காங்க அதுக்கு. நான் கடிக்கும் போதே தெரியுது அவ்வளோ க்ரன்ச்சியாக இருக்குது. அண்ட் வாழைப்பூ பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குது. அது சாப்பிட்ற ஃபீலிங்கே இல்லை, அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது உள்ளே போய் சாப்பிடும்போது. பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், பட் இத்தனை வகையான மில்லட்ஸ் நம்ம முன்னாடி ஒரே வாட்டி இருக்கும்போது அப்படியே வந்து என்ன சாப்பிடணுன்ற கன்ஃபியூஷன்லேயே இருக்கேன். ஸோ நம்ம முன்னாடி என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட்டு நான் குதிரவாளி பொங்கல், இது வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பூ கறி தோசை, இது வந்து பார்த்திங்கன்னா வல்லாரக்கீரை தோசை, இது வந்து மாப்பிள்ளை சம்பா அவில் உப்புமா. ஃபர்ஸ்ட் நம்ம ட்ரை பண்ண போகிறது இந்த வாழைப்பூ கறி தோசை தாங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா சாம்பார், வடக்கறி, கார சட்னி அண்ட் ஆல்சோ கோகனட் சட்னி கொடுத்துட்டு வராங்க. ஸோ இதில் நல்லா வாழைப்பூ ஸ்டஃபிங் வச்சு கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து ரொம்பவே ஃபேவரட் பார்த்திங்கன்னா வடக்கறி தான். ஸோ வடக்கறி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அந்த வாழைப்பூவோட டேஸ்ட் அப்படியே வருது அண்ட் ஆல்சோ
அந்த கறியும் பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்பைசியாக இருக்குது. வடை கறி சூப்பராக இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம ட்ரை பண்ண போகிறது இந்த வல்லாரை கீரை தோசை தாங்க. ஸோ இந்த பேட்டரே பார்த்தீங்கன்னா கீரையாக இருந்தது. நாங்கள் அது வந்து லைவாக பார்த்தோம். ஸோ இதை வந்து சாப்பிட்டு பார்த்துடலாம். நான் புதினா சட்னி வச்சு தொட்டு சாப்பிட்றேன். தோசை வந்து சட்டிலாக இருக்குது, அந்த கீரையோட ஃப்ளேவர் நல்லா தெரியுது. அண்ட் புதினா சட்னி வேறு லெவல் எக்ஸலண்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம ட்ரை பண்ண போகிறது இந்த மாப்பிள்ளை சம்பா அவல் உப்புமா தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட்நட், கேஷ்நட் எல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துக்கலாம். எனக்கு அவல் உப்புமானா ஆக்சுவலி பர்சனலாக ரொம்பவே பிடிக்கும். அந்த தக்காளிலாம் போட்டு அப்படியே வந்து வறுத்து கொடுத்துருக்காங்க. அதோட ஸ்மெல் அண்ட் டேஸ்ட் அப்படியே நம்ம சாப்பிடும்போது அப்படியே ஃபீல் பண்ண முடியுது இந்த டிஷ்ஷில். மெயின் கோர்ஸில் நம்ம கடைசியாக ட்ரை பண்ண போகிறது இந்த குதிரைவாலி பொங்கல் தாங்க. அப்படியே வாயில் போட்டு அப்படியே மெல்ட் ஆகுது, அவ்வளோ நல்லா இருக்குது. அண்ட் சாம்பார் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. ஃபைனலி டெசர்ட்ஸ்க்கு வந்துட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிட போகிற டிஷ் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெந்தயக்களி. இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கருப்பட்டி வெல்லம் தான் யூஸ் பண்ணுறாங்க இவங்களோட எல்லா டெசர்ட்லேயும். அண்ட் இந்த ஸ்வீட்டில் பார்த்திங்கன்னா அப்படியே நெய் வந்து மிதக்குதுங்க, அப்படியே எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்கள். வெந்தயத்தில் இது வரைக்கும் நான் ஸ்வீட் சாப்பிட்டதே கிடையாது. அந்த வெந்தயத்தோட டேஸ்ட் வந்தாலுமே ஸ்வீட்னஸ்னால அதை வந்து ஓவர் கம் பண்ணிடுது. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஸ்மூத்தாக இருக்குங்க. அண்ட் முக்கியமாக இது வந்து ரொம்ப ஹாட்டாக சர்வ் பண்ணுறாங்க. இது கைண்ட் ஆஃப் ஹல்வாவோட கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஃபைனலி என்னோட ஃபேவரட்டான இளநீர் பாயசம் தான் ட்ரை பண்ண போகிறோம். இதுலேயும் பார்த்திங்கன்னா கருப்பட்டி வெல்லம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இளநீரோட பீசஸ்லாம் ரொம்பவே எலசாக இருக்குது. அண்ட் ஆல்சோ கருப்பட்டி வெல்லமோட டேஸ்ட் நல்லா டாமினேட்டிங்காக தெரியுது. ஸோ கண்டிப்பாக இந்த ஸ்வீட் இங்கே ட்ரை பண்ணியே ஆகணும். ரொம்பவே ஆர்டிஸ்டிக்காக இருக்கிற இந்த பிளேஸில் உங்களோட ஃபேமிலி கூட வந்தீங்கன்னா சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவீங்க. ஃபுட்டும் பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருந்தது. ஸோ எல்லா வகையான ஹெல்தி ஃபுட் இங்கே கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியோட வந்து சாப்பிட்டு உங்களோட ரிவ்யூவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பல வீடியோஸ்க்கு மறக்காமல் வயலி ஃபுட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஏகப்பட்ட வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்க போது தொடர்ந்து வர எல்லா வீடியோஸும் பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூவை ஷேர் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் சைன் ஆஃப் பண்ணிக்கிறேன். உங்களோட பூஜிதா. பாய்.